வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இரவு மீன் வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். பயங்கரமாக மீன் பிடிக்க போகிறோம். ஏன்னா கேம்ப்லாம் அமைச்சிருக்கோம். வாங்க நீங்களும் மீன் பிடிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கெண்டை மீன் கிடச்சிருக்கு. இது வந்து கட்லான்னு சொல்லுவாங்க. இந்த கெண்டை அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வர்றதுனால நிறைய ஆற்றுல வந்து இதான் நிறைய கிடக்குது. இப்போ பயங்கரமாக இருக்கும் மீன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மாட்டியிருக்க வந்து ஜிலேபி மீன். எங்கே போய் கொடுத்துருக்கு பாருங்கள். இங்கே செதில் ஓரமாக கொடுத்துருக்கு பாருங்கள். வேறு லெவலான மீன். நாங்கள் பாருங்கள் தீயெல்லாம் கொளுத்தி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு கேம்ப்பு மாதிரி. இன்றைக்கி நிறைய மீன் பிடிக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ இருக்கும். அவ்வளோ சைஸில் ஒரு ஜிலேபி மீன். ரத்தம் அப்படி சொட்டுது பாருங்கள். ரத்தம் உள்ளே வளைஞ்சிரும் போல் இருக்குதே பாருங்கள். நம்ம டீம் மெம்பர்ஸ் எப்படி கலத்துறாங்க பாருங்கள். மனித ரத்தம் மாதிரியே இருக்குது பாருங்கள். எங்களாலேயே கலத்த முடியல. பயங்கரமாக இருக்குது. அப்பா பார்த்துல ஏன் உள்ள சரியாக மாட்டிக்கிச்சா? இதில் போட்டுரு, இதில் போட்டுரு, இதில் போட்டுரு, இதில் போட்டு அங்கே இருக்கு. இந்த மீன் தான் இவ்வளோ நேரம் ஆட்டம் காட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட ஒவ்வொரு கொசுங்க, ஒவ்வொரு கொசு கடி. அதனால தான் நம்ம கேம்ப் மாதிரி தீ வச்சு ரெடி பண்ணோம். பார்த்திங்கன்னா தீயெல்லாம் அணைஞ்சு போச்சு. இதோட நம்ம 2 மீன் பிடிச்சிருக்கோம். ஒரு ஜிலேபி, ஒரு கெண்டை. ஏன்னா மீன் பிடிக்கும்போது வீடியோ போட முடியல. ஏன்னா எல்லாமே இருட்டாக தான் தெரியுது. எவ்வளோ லைட்டு வெளிச்சம் போட்டாலுமே தூண்டிலே தெரிய மாட்டேங்குது. நான் என்ன மீன்? சொட்டை வாழை பயங்கரமாக கிடச்சிருக்கேன். பயங்கரமாக பாருங்கள். கண்ணே மெனுங்குது பாருங்கள். அப்படியே பயங்கரமாக மெனுங்குது பாருங்கள். பெருசு வரும். வேற லெவலான பாருங்க. பயங்கரமான மீன். ஏன்னா இது டேஸ்டா இருக்குமா? எப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். தரமா இருக்கும். கஷ்டம். அங்கதான் நம்மளுக்கு கிடைக்கு. அதுல நம்மளுக்கு கிடைக்கு. மறுபடியும் நீ அதுல மீனே கொடுக்க கூடாது சொல்ல போனா. வேண்டாமா உனக்கு? சரி அப்போ விடு. நான்